हेलो हाय नमस्ते मु वरुण माइती आपन को स्वागत करछि मो चैनल @वरुण कुमार माइती आपण मानको जदि एही ओडिया कॉमेडी सॉन्ग टी भल लागि थिबो आपण माने दबे की लाइक शेयर एंड सब्सक्राइब करु रहली जय जगन्नाथ ஐயோ எக்ஸாம் வந்துச்சே மா என்னடா இனிமே நம்ம வீட்ல டிவி வால்யூம் இன்க்ரீஸ் பண்றது மிக்ஸி சவுண்ட் குக்கர் சவுண்ட் அந்த சவுண்ட் இந்த சவுண்ட்னு எந்த சவுண்டும் இருக்க கூடாது. எதுக்கு? ஏன்னா எனக்கு எக்ஸாம் வந்துச்சு நான் படிக்கணும். படிக்கணும்டா காலைல ஏந்திரி இந்த எக்ஸாம் நாள்ல வந்துடுச்சு எனக்கு தலைவலி. ஏற்கனவே நான் சோம்பேறி பரீட்சைக்கு பயந்து பச்சனுக்கிறேன் டெய்லி ராத்திரி. செலுத்து செல்லும் செல்லும் அச்செல்லும் செலுத்தில் எல்லாம் தலை துப்பாருக்கு துப்பாக்கி தளபதி விஜய் ஏஆர் முருகதாஸ். புக்க எழுட மக்கு சாம்பிராணி உனக்கு லக்கு இருந்தா விட்டு அடிச்சு பாஸ் ஆவணி. உன் ஃப்ரெண்ட நம்பி எக்ஸாம் போவனி அவன் காட்ட மாட்டான் கடைசியில மென்டல் ஆவணி. ஃப்ரெண்ட் காட்டுவான்ற நம்பிக்கையில மட்டும் எக்ஸாமுக்கு போயிடாத, ஏமாற்றம் காட்டவே மாட்டானுங்க. புக்க திறந்து பார்த்தா நிறைய பேராகிராஃப் எவ்வளவு படிச்சாலும் மண்டை கேரள மாப்பு ஃபெயில் ஆயிட்ட எனக்கு அப்பு. புக்க நல்லா பொரட்டி படி, புக்க நல்லா பொரட்டி படி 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 பிறந்து படி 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 பொரட்டி படி. டேடே என்ன கிரிஞ்சா பாட்டுக்கிற? கிரிஞ்சா? இந்த பாட்டை கொஞ்சம் தமிழ் வெர்ஷன்ல பாத்தியா? இல்லையே. அத போய் முதல்ல பாரு, நான் பாருது எவ்வளவு மேலு. மேக்ஸ் சம்மு மண்டை கேரளையே சயின்ஸ் எக்ஸாம்ல படிச்ச கொஸ்டின் எதுவும் வரலையே. ஃப்ரெண்ட பார்த்து பிட்டடிச்சா சாரு அத கண்டுபிடிச்சா காரி துப்பி பேப்பர் புனிங்க கிளாஸுக்கு வெளியே துரத்திட்டாரு. மச்சான் அட்டெம்ப்ட் எழுதி பாஸ் ஆயிக்கலாம். கதையா ஆன்சர் எழுதுவேன் நான் பாஸ் ஆக 35 மார்க் போதுமே. 10 மார்க்கும் மறந்து போச்சு, 5 மார்க்கும் மறந்து போச்சு, தலைய சொரிய நானே யோசிச்சு பரிச்ச டைமே முடிஞ்சு போச்சு. சார் டைம் முடிச்சு பா. சார் ஒண்ணுமே இல்ல சார். நான் ஃபெயில் ஆயிட்டேன் சார். என் குடும்பத்தை நான் தான் காப்பாத்தணும் சார். రసిక రాజువో మరి నా దాసు బావ నీతో ఎప్పుడింత కిరికిరి